பெட்டர் என்ன கேட்டிங்கன்னா யூ கேன் கோ ஆல்வேஸ் ட்ரை ப்ளூ அண்ட் கோல்ட். இன்கேஸ் இல்லை நான் பெரிய மக்காவ் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, ரெட் மக்காவ்ஸ் எது போகணும்னு ஆசைப்படுறீங்கனாலும் மேக் ஷுர் அட்லீஸ்ட் ஒரு 1 year 1.5 years உங்களுக்கு வந்துட்டு ஒரு மக்காவ் கூட ஒரு ப்ளூ அண்ட் கோல்ட் கூட மினிமம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதுக்கு. ஸோ உங்களுக்கு ஹேண்டிலிங்கு, பேர்டு வந்துட்டு என்னென்ன மாதிரியான அக்ரெஷன் ஆகும், ஸோ அந்த சைஸோடைய பைட்டிங் ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கும், ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் இனிஷியலாகவே பார்த்துக்கலாம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாலுமே பைட்டிங் எப்பயுமே இருக்காது ப்ளூ அண்ட் கோல்ட்ஸில். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு அளவுக்கு வந்து ஈஸியராக வந்துட்டு இதெல்லாமே கற்றுக்க முடியும். அகைன் உங்களுக்கு ஸ்கார்லெட்லாம் பார்த்தீங்கன்னா பீக்கோட அமைப்பே வேறு. ஸோ உங்களுக்கு அதை கட் பண்ணிடும். ஸோ பெட்டர் வந்துட்டு நீங்கள் ஒரு ப்ளூ அண்ட் கோல்ட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்க, நான் ஒரு பெரிய பேர்டு எடுக்கணும், எனக்கு வந்து ஒரு மக்காவ் தான் வேணுன்றப்போ நீங்கள் ஹைபிரிட்ஸ் போகிறது வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். மேக் ஷுர் குவாரண்டைன் பண்ணி ப்ராப்பராக எடுங்க.